உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம். முக்கியமான விஷயமா? ஆமா. என்ன? வெளியே போக முடியல, வர முடியல மாமு. ஏன்? பாக்குறவங்களாம் ஒரு மாதிரி பாவம் தேடியா புறமா விழுகிறான் பேசுறான். அரண்மனையில தானே இருக்காங்க. அரண்மனையில் என்ன அவங்களுக்கு சொந்தமாகுமா? அவங்க சொந்தமாவாங்க. அவங்களுக்கு ஒரு இடத்தாங்களா? புரியலையே. அவங்களுக்கு ஒரு இடத்தாங்களா? அதனால இந்த அரண்மனையில் ஒரு 3 சண்டு பக்கத்தில் இடங்குது. அது அவங்க பேரில் எழுதி கொடுத்தீங்கன்னா அவங்க போயிச்சுக்குவாங்க. அடடே, அரண்மனை பக்கத்துல 3 செண்டு சின்னதா ஒரு வீடு கட்டி. அதாங்க அவங்க எதனா பண்ணிக்கிட்டான். அது மட்டும் ஒரு கையெழுத்து படி எழுதி கொடுத்துருங்க. பாவம் குழந்தை ஆயுதம் கிடக்குது. 3 செண்டு என்ன? 3000 செண்டு எழுதலாம். அதெல்லாம் வேணாங்க. அவ்வளோ துண்டு இடம் பார்த்தாதுங்க. நிறைய பேர் வருவாங்க. நிறைய பேர் வருவாங்க. 3 செண்டு போதும். ஏதோ 10 பேர் 5 பேர் உட்கார மாரி பாரு மாரி 10 பேர் 5 பேர் ஏன் வராங்க? தேடி நான் ஒரு ஆள் தான் வரும். ஏங்க பார்க்கறது வருவோம் சொந்தக்காரலாம். சரி, 3 செண்டு தானே. அதான் ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் போட்டு போதும்.